ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय पूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय चंद्र जय गौर भक्त वृंदा। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। चैप्टर 56 chapter 13 verse on the 56 Mataji. மணிமேகலை மாதாஜி இல்ல வேற யாராவது வந்தா சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இப்போ அர்ஜுனனுடைய பிரேயர்ஸ் இருக்குல்ல மாதாஜி, கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஸ்லோகம் 22ல இருந்து 26 வரைக்கும். இது பாகவதமா பகவத்கீதாவா? பாகவதத்துல. அத நம்ம எப்படி மாதாஜி நம்ம எழுதுறது? அத எங்க இருக்கு? எந்த இடத்துல இருக்கு? அதாவது அர்ஜுனன் அந்த 2 சக்கரம் 2 அஸ்திரமும் சேரும்போது ஒரே புகையா வருது அப்படின்னு சொல்லி பிரம்மாஸ்திரா. ஓகே. பிரம்மாஸ்திரா. அப்போ பகவான்கிட்ட போய் இந்த மாதிரி இருக்கு நான் என்ன பண்றது போது அவரு பிரேயர் பண்றாருல்ல மாதாஜி. ஓகே, இது முடிச்சிட்டு நம்ம அதை படிக்கலாம் சரிங்களா? சைத்தன்யா ஸ்டார்ட் பண்ணி எனக்கு அது கொஞ்சம் எப்படி எழுதுறது நோ ப்ராப்ளம். அந்த வெர்ஸ் நம்பர் ஒன்று எடுத்து வைங்க, அதை பார்க்கலாம் இதை முடிச்சிட்டு. ஹரே கிருஷ்ணா. பிரதாப் ருத்ரேர ஹைல பிரமா प्रताप रुद्रेर हैला परम विस्मया देखिते विश्वास राजा हैला प्रेमामया। प्रताप रुद्रेर हैला परम विस्मया देखिते विश्वास राजा हैला प्रेमामया. மொழிபெயர்ப்பு. மன்னர் பிரதாப ருத்ரருக்கும் சங்கீர்த்தனத்தை கண்டு வியந்தார். அவர் செயலற்றவராகி கிருஷ்ணரின் மீது மிகுந்த அன்பில் மூழ்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரதாப் ருத்ராவால தாங்கவே முடியல, அவராலே என்ன பண்றதுன்னு தெரியல. காசி மிஸ்ரா காயே ராஜா பிரபு ரமஹிமா காசி மிஸ்ரா காயே தோமாரா பாகேர நாஹி சீமா. काशी मिश्र कहे राजा प्रभु महिमा काशी मिश्र कहे तोमारा பாக்யோ நாகி சீமா. காசி மிஸ்ரரிடம் மகாபிரபுவின் பெருமைகளை மன்னர் தெரிவித்த போது காசி மிஸ்ரர் பதிலளித்தார், மன்னரே உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த சங்கீர்த்தன் பாக்குறதே அவ்வளவு இது, அதனால அதை பார்த்த உடனே அவர் அவ்வளவு ஃப்ரீஸ் ஆயிடுறாரு. சோ காஷி மிஸ்ரா என்ன சொல்றாரு, உங்களுக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் அப்படின்னு. சர்வபாமா சாங்கே ராஜா கரே தாரா தரி ஆரே காஹே நாஹி ஜானே சைத்தன்யே ரக்சுரி. सर्वभौम संगे राजा करे दारी आरा केही नागी जाने சைதன்யேரா சூரி. மன்னரும் சர்வபௌம பட்டாச்சாரியரும் மகாபிரபுவின் செயல்களை அறிந்திருந்தனர்.
வேறு யாராலும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் தந்திரங்களை காண இயலவில்லை. ஹரே அவர் என்ன கிருஷ்ண தந்திரம் பண்ணாரு? அவர் என்ன மாதாஜி தந்திரம் பண்ணாரு? என்ன தந்திரம் பட்டாரு? அவர் தந்திரம் யாருக்கும் தெரியலன்றாங்கல்ல, அப்ப என்ன தந்திரம் பண்ணாரு அவரு? என்ன தந்திரம் பண்ண? அவங்க அதான் நானும் பையனை அவங்க பையனை வந்து கூட்டிட்டு போறாங்க மாதாஜி. பையனை கூட்டிட்டு போனா அதுல என்ன தந்திரம்? இல்ல மாதாஜி, அவரோட ஆடைய கொண்டுட்டு வந்து இந்த அதுல சைத்தன்யரோட அதுல என்ன கொண்டுட்டு வந்து தந்திரம் இருக்கு? அது எல்லாருக்குமே தெரியும் அவர் ஆடையை கொடுத்தாருன்னு. சோ வாட் இஸ் த தந்திரம்? நீங்க ஒரு மாசம் பின்னாடி போயிட்டீங்க, நேத்து போங்க. அவர் அந்த இதெல்லாம் அதுலயும் வந்து அவர் கலந்து சொல்றாருல்ல மாதாஜி. சங்கீர்த்தனை எழுதின வந்து தனித்தனியா பிரிச்சு எல்லாருமே பாடுவாங்கல்ல மாதாஜி, அதை பார்த்து அவங்க விழுந்தாங்களா மாதாஜி. ஹரே ஓகே, கிருஷ்ணா. ஆல்மோஸ்ட் க்ளோஸ். ஜெயந்தி மாதாஜியாவது ஹெட் பண்ணிட்டு இருக்காங்க. சங்கீர்த்தன்ல பிரிக்கிறாங்க, நான் கூட பிரிச்சு உங்களை வச்சிருக்கேன். அதுல என்ன என்னோட தந்திரம் இருக்கு? இல்ல இல்ல மாதாஜி, அந்த ரதத்தை நிறுத்தி வச்சு ஒரு இடத்துல அந்த வானுலகத்துக்கே அவங்க பாடுறது கேட்டு கேக்குது மாதாஜி. நம்ம இஸ்கான் மங்களூர்ல கூட வானூரத்தை கேட்டுச்சு. சைத்தன்யாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன? அது ஹரே எல்லாருக்குமே தெரியுமே. அது ஒன்றும் புதுசான தந்திரம் இல்ல. இவங்க மாதாஜி, வெறும் ஸ்ரீ பரவச நிலைக்கு போயிடுவார் மாதாஜி. அது ஒவ்வொரு ஓகே, அது எல்லாருக்குமே தெரியுமே. அதுல என்ன அதுதான் கிரேட்? எப்பவுமே அவர் பரவசத்துக்கு போயிடுவாரு. பத்மா மாதாஜி சொன்ன மாதிரி அடிக்கடி அவர் போயிடுவாரு. சோ அதுக்கு என்ன எல்லா கிரெடிட்ஸ்? குரூப்லயும் கிங் இருக்காரு மாதாஜி, எல்லா குரூப்லயும் இருக்காரு. எக்ஸலண்ட். யாரு? ஜானகிராமன் பிரபுல எல்லாரும் ஒரு பெரிய கும்பிடுவீங்க. ஏன்னா இதுதான் டிஃபரன்ஸ். இது ஒரு செகண்ட், நான் இதுக்கு போறேன். மாதாஜி அததான் நான் சொல்ல வந்தேன் மாதாஜி, அதுக்குள்ளாரே அவங்க சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்டே சொல்லலாம். ஓகே, இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வெரி நைஸ். எனவே ஜெயந்தி மாதாஜி க்ளோஸ், பட் கரெக்ட் ஆன்சர். எதுக்குன்னா, ஒரு விஷயம் நீங்க எல்லாம் நான் ஏன் கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு, சுகதேவ் கோஸ்வாமி அண்ட் பரீட்சித் மகாராஜ்ல ஒரு பெரிய சந்தேகம் இல்லை. ஏன்னா சுகதேவ் கோஸ்வாமியும் எக்ஸால்டட், பரீட்சித் மகாராஜும் எக்ஸால்டட். இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல ஒன்னும் ஒரு என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான ஆச்சரியம் ஒரு இல்ல. அதிசயம் இல்ல, ரைட்? இப்போ உங்க எல்லாருக்குமே துந்துகாரி விஷயம் தெரியும் இல்லையா? கதை நேத்து தெரியுமா? தெரியும். சொன்னீங்க மாதாஜி. துந்துகாரி அண்ட் கோகர்ணா ஒண்ணு. நம்ம இப்ப வந்து படிச்சிருக்கோம். அஜாமிலா கதை எல்லாருக்குமே தெரியும். இப்ப அஜாமிலா வந்து கூப்பிட்ட பேரு நாராயணாத குறிக்கலனாலும் கூப்பிட்ட விதம் சின்சியரா இருந்துச்சு. பாயிண்ட் 1. அதே மாதிரி கோகர்ணா துண்டுகாரி எல்லாம் மோசம். அதாவது அது வந்து கீர்த்தனத்தை குறிக்கிறது அஜாமிலா. அது கோகர்ணா துண்டுகாரி இருக்கிறதுலே மோசமான ஆளு. அவ்வளவு பாவம் பண்ணியும் இறந்து பேயா சுத்துறச்சே துண்டுகாரி வந்து பாகவதம் சொல்றாரு. துண்டுகாரி கேட்கிறாரு, கோகர்ணா சொல்றாரு. கோகர்ணா எக்ஸால்டட் வச்சுக்கலாம், ஆனா துண்டுகாரி மகா கேவலம். பரீட்சித்து 7 நாள்ல கேட்டு போறது நம்ம ஆச்சரியப்படலாம், ஆனா அது வந்து அப்படியே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இஸ் ஆல்ரெடி எக்ஸால்டட். குழந்தையில இருந்தே அவருக்கு பக்தி இருக்கு, குழந்தையிலே கிருஷ்ணர் பாத்துக்கிட்டாரு, ஓகேன்னு. இவ்வளவு மோசமான துண்டுகாரி 7 நாள்ல லிபரேட் ஆனார். பத்ம புராணத்துல இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா, ஸ்ரவணம்ல நம்ம கேக்குறது. இப்போ மத்தவங்களும் கேட்டாங்க, ஆனா அவங்க லிபரேட் ஆகல. என்னடா அப்படின்னு கேட்டாங்க, நம்ம மாதிரி அவங்க கேட்டப்போ என்னன்னா, கேக்கறச்சே அந்த ஆழம் இருக்கணும், ரைட்? when you're listening. இப்ப வந்து என்ன கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒண்ணு சாண்டிங் பண்றச்சு கூட ஏதோ டிஸ்ட்ராக்ஷன் இருந்துட்டே இருக்கும். ஆனா கான்சியஸா மொபைல் எடுத்து டிஸ்ட்ராக்ட் ஆகுறது கான்சியஸ் டிஸ்ட்ராக்ஷன். நம்மளுக்கு தெரியாம நம்ம மனசு போறது, அது கட்டுப்படுத்துறது பழக்கத்தினால ஆகும். இப்போ வந்து நீங்க எதுல இருக்கீங்கன்ற கேட்டகரி பாத்துக்கோங்க. இப்போ செய்யறச்சேயே எனக்கு கான்சென்ட்ரேஷனே குறைச்சலன்னா தப்பு இல்ல. ஆனா சில தடவை நம்ம மல்டி டாஸ்கிங் பண்ணுவோம், ஒரு சைட்ல சமைப்போம். தப்பா அப்படின்னா தப்புன்னு சொல்லணும். நிறைய பேர் சாண்டிங் பண்றீங்க கிளாஸ் அப்போ, அதுவும் தப்புதான். நானும் தப்பு பண்றேன். ஸ்கிரீன் ஷேரிங் யாராவது பண்ணாங்கன்னா திடீர்னு நான் போய் வாட்ஸ்அப்பை பார்ப்பேன், அதுவும் தப்புதான். நான் பண்றதும் சொல்றேன். ஆனா என்னன்னா, இதெல்லாம் இல்லாம ஜானகிராமன் பிரபு ரொம்ப நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். நிறைய தடவை வருவார் கிளாஸுக்கு, காலையில வருவார், மத்தியானம் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா 2-3 பேர் ரொம்ப ஆழமா கவனிப்பாங்க. புஷ்பா மாதாஜி ஜென்ரலா அவங்க வந்து கவனிச்சா ஆழமா இருக்கும், இல்லைன்னா அவங்க புரடா கூட விடுவாங்க. ஏன்னா நடுவுல வந்து சேர்ந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சதை விடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம சில தடவை ஜெயந்தி மாதாஜி கரெக்டா ரிலேட் பண்ணுவாங்க, சில தடவை பத்மா மாதாஜி. ஏன் நான் இதை சொல்றேன்னா, நம்ம வந்து ஆழமா கவனிக்கணும். அப்பதான் நம்மளால நம்ம மனசுல எவ்வளவு ஆழமா நம்ம கவனிக்கிறோமோ அந்த லெவலுக்கு நமக்கு பியூரிஃபிகேஷன் ஆகும். இப்போ இது நார்மல்கே அப்ளிகபிள், ரைட்? ஒரு பாயசம் வச்சா கூட என்ன சொல்லுவாங்க, ஏய் சாமிக்கு பண்ற, கவனிச்சு பண்ணு அப்படி. விருந்தாங்களிங்க வராங்க, கவனிச்சு பண்ணு. எதுக்கு அப்படின்றாங்க? நம்ம கவனிச்சு பண்றச்சே நம்ம கான்சென்ட்ரேஷன் அங்க ஜாஸ்தியா இருக்கும், தப்புகள் குறைச்சலா நடக்கும். இது பௌதிக செயல்லயே இருக்கறச்சே ஆன்மீக செயல்ல எவ்வளவு நம்ம கொடுக்குறோமோ அவ்வளவுதான் நமக்கு
யதா திதாம் யதா மதி. எவ்வளோ எனக்கு புரிதல் இருக்கோ அவ்வளவுதான் நான் சொல்வேன். ஆனா எவ்வளவு புரிதல் இருக்குன்றது நான் எவ்வளவு கவனமா கேட்கிறேன்றதை வச்சு இருக்கு. இது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள். இது நான் நீ அப்படின்ட்டு இல்ல. அதனால வந்து ஏன் நான் ஜானகிராமன் பிரபு சொன்னேன்னா, அவர் பண்ண மகிமை மத்தது எல்லாமே அவரது மகிமை தான். அவர் வந்து கேட்கறது சங்கீர்த்தன் போறது பட் எல்லாருக்குமே தெரியும். எது விசித்திரமா இருந்துச்சுன்னா, அவர் கிரியேட் பண்ண 7 குயில அவர் எல்லா 7 குயிலிலையும் அவர் இருந்தாரு. இததான் நம்ம நேத்து ஒரு 5 நிமிஷம் பார்த்தோம். இத வந்து இன்னொன்னுக்கும் நான் கம்பேர் பண்ணேன். என்னது கிருஷ்ணலீலையில என்னவா எந்த டைம் அந்த அந்த மாதிரி இருக்காரு. ராசலீலையில இருந்தாரு மாதாஜி. ஹரே ஆஹ் கிருஷ்ணா. இது நேத்து யார் ஆன்சர் பண்ண ராசலீலை? நானே தான் சொன்னேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா நீங்க தான் மாதாஜி. சொன்னீங்க. வெரி நைஸ். சோ ராசலீலையில வந்து இருந்தாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதே வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதாவது வைபவ விலாசா, வைபவ ஹரே கிருஷ்ணா பிரகாஷா, மாதாஜி. ஹரே ஸ்வயம் கிருஷ்ணா. ரூபா. எஸ் பிரபு. நாரதர் வந்து அத்தினி மனைவியார்கிட்ட அவர் இருக்காரு. ஆஹ் எப்படி இருப்பாரு இவர் தெரியல அப்படின்னு சந்தேகப்பட்டு ரைட். போறாரு. ஒவ்வொரு இடத்துல ஒருவரா இருக்காரு. ஒருத்தர் சாமி கும்பிட்டுக்கிறாரு, ஒருத்தர் குடிப்பாட்டுனுக்கிறாரு, ஒருத்தர் ட்ரெஸ் பண்ணிக்கிறாரு, ஒருத்தர் ராஜாவா புறட்டு போயின்னுக்கிறாரு. எல்லா இடத்துலயும் இருக்காரு. அவருக்கு ஆச்சரியம். எப்படி அதாவது தன்னுடைய கடமை காலையில இருந்து பொழுது வரைக்கும் என்னென்ன கடமைன்றோ எல்லா இடத்துலும் கரெக்டா செய்யணும் வராரு. ஹரே கிருஷ்ணா மாதா. வெரி நைஸ். ஸ்வயம் பிரகாஷா, ஸ்வயம் விபாவா. மத்த உருவமா இப்ப பலராம் அதெல்லாம் கூட க்ளோஸ்லி கிருஷ்ணா. ஆனா பார்த்தா வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. பலராமும் கிருஷ்ணரும் அப்படியே தான். கலர் தான் பிளாக் அண்ட் ஒயிட். ரைட். அதே மாதிரி பிரபு சொன்ன மாதிரி வெரி நைஸ் எக்ஸாம்பிள். நம்ம கோபிகளோட நாரதர் இருக்கச்சே ஸ்வயம் பிரகாஷா, அதாவது ஸ்வரூபா ஃபர்ஸ்டா இருக்காரு. ஸ்வயம் அவரே எக்ஸ்பேண்ட் ஆறாரு. குளோனிங் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஒருத்தரே அவ்வளவா ஆறாரு. அந்த மாதிரிதான் நாரதர் அப்பமும் இருக்காரு. இப்போ பாத்தீங்கன்னா ராசலீலையிலயும் இருக்காங்க. தன்னோடதான் விளையாடுறாரு, தன்னோடதான் இருக்காங்கன்னு கோபிகள் ஃபீல் பண்ற மாதிரி. இப்பவும் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து ஆடுறதுல அந்தந்த குரூப்க்கு நம்ம கிட்டதான் இருக்காங்கன்னு பாக்குறாங்க. ஆனா இந்த பிரம்மர் மாடுகளை திருடும் பொழுது அந்த இடத்துல அப்படிதானே மாதாஜி இருப்பாரு. இல்ல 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 அதுல வந்து அவர் ரூபம் மாறுது. அதுல வந்து அவர் கிருஷ்ணராவே இல்லையே. அவர் மாடா இருக்காரு, நகையா இருக்காரு. எல்லாமே இருப்பாரு. ரூபம் இதுதான் வந்து அப்படியே அதே ஃபார்ம் கிருஷ்ணரே தான் இருக்காரு. அதனாலதான் அதே மாதிரி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவே இருக்காரு. அதனாலதான் ராஜாவும் சர்வபாமா பட்டாச்சாரியாருக்கு உண்டி இது தெரியறதால நீங்க ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கீங்க. இத வேற யாராலையும் பார்க்க முடியல. ஏன்னா மத்ததெல்லாம் அவரோட எக்ஸ்டெஸ் எல்லாம் எல்லாருக்குமே தெரியுது. இதுதான் அவர் யாருக்குமே தெரியலன்னு. யாரே தாரே கிருபா செய் ஜானி பாரே பாரே கிருபா வாணி கிருபா வீணா மாதிகா ஜானி பாரே நாரி. யாரே தந்திர கிருபா சே ஜானி பாரே பாரே கிருபா வினா பிரம்மா டீகா ஜானி பாரே தாரே. மொழிபெயர்ப்பு. இறைவனின் கருணையை பெற்ற ஒருவரால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இறைவனின் கருணை இல்லாமல் பிரம்மாவின் தலைமையிலான தேவர்கள் கூட புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது என்னன்னா ஒருத்தன் யாரு அப்படின்னா ஆண்டவனோட மர்சி ரிசீவ் பண்ணாதான் இது புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா தேவலோகத்துல இருக்கிற இந்திரரும் தேவர்களுக்கு தலைவரா இந்த தேவலோகமே கிரியேட் பண்ண பிரம்மரால கூட புரிஞ்சுக்க முடியாது. இது நம்மளுக்கு தெரியும். அஜ்ஞாத்த சுக்ருதி வந்து பாகவத சேவையில வந்தாலும் நம்மளுக்கு அந்த மகிமை தெரியணும்னா நம்ம அந்த இன்க்ளினேஷன் இருக்கணும். ரைட். ராஜாரா தூச்சா சேவா தேகி பிரபுர துஷ்டமானா சேயிதா பிரசாதே பாய்லா ரகசிய தர்ஷனா. ராஜாரா துச்ச சேவா தேகி பிரபுர துஷ்ட மன சேயித்த பிரசாதே பாயில ரகசிய தர்ஷனா. வீதியை சுத்தம் செய்தல் என்ற துச்சமான காரியத்தினை மன்னர் செய்ததை பார்த்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர் மீது மிகவும் திருப்தியுற்றார். அந்த பணிவின் காரணத்தினால் மன்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையை பெற்றார். எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் ரகசிய செயல்களை அவரால் காண முடிந்தது. பொருளுரை. மகாபிரபுவின் ரகசிய செயல்களை ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் விளக்குகிறார். பகவான் ஜெகநாதர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தெய்வீக ஆடலையும் பாடலையும் கண்டு ஆச்சரியமுற்றார். அந்த நடனத்தினை காண்பதற்காக அவர் தமது ரதத்தினை நிறுத்தினார். அப்போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆச்சரியமான விதத்தில் நடனமாடி பகவான் ஜெகநாதரை திருப்திப்படுத்தினார். பார்வையாளர் நடனக்காரர் ஆகிய இருவரும் ஒருவரே, இருவரும் பரமபுருஷரே. இருப்பினும் பகவான் ஒரே சமயத்தில் ஒருவராகவும் பலராகவும் இருந்து தமது லீலைகளில் வேறுபட்ட தன்மையினை வெளிப்படுத்தினார். இதுவே இந்த அதிசயமான காட்சிக்கு பின்னால் இருக்கும் பொருளாகும்.
ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையினால் இரு பகவான்களும் எவ்வாறு ஒருவர் மற்றவரின் செயல்களை அனுபவிக்கின்றனர் என்பதை மன்னரால் புரிந்து கொள்ள முடிந்தது. மற்றொரு அதிசயம் என்னவெனில், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒரே நேரத்தில் 7 குழுக்களிலும் இருந்தார். ஸ்ரீ சைத்தன்ய பிரபுவின் கருணையினால் மன்னரால் அதையும் புரிந்து கொள்ள முடிந்தது. இப்ப தெரியுதா, லார்ட் ஜெகநாதே வந்து இந்த மாதிரி வந்து என்ன பண்றாரு, அவர் காட்டு நிறுத்திட்டாரு. நீங்க பாப்பீங்க, பாக்குறவரும் ஆடுறவரும் ஒரே ஆளு, ஆனா ஒரே டைம்ல கூட 2 பாவம் எடுக்க முடியும். அதுதான் அவரோட பாஸ்ட் டைம். நீங்க பாப்பீங்க, என்னடா ஜெகநாதும் கிருஷ்ணர், ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவும் கிருஷ்ணர், இதையே இவர் அனுபவிக்கிறாரு அப்படின்னா அது அப்படிதான். ஏன்னா அவங்க ஒரு ரூபம் எடுக்கச்சே. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். இப்போ கிருஷ்ணர் வந்து ராமரா வரச்சே, ராமர் வடிவத்துல அவருக்கு அவர் ஆண்டவன் தெரியுமா தெரியாதா? கேட்கவே இல்ல பெரிய கன்ஃபியூஷனான ஒரு கேள்வி. சொல்லுங்க மாதாஜி. கேள்வியே கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னுமே கேட்கல மாதாஜி. கேட்கல. அதான் என்ன கேட்டாங்கன்னு தெரியல. கிருஷ்ணரும் ராமரையும் கேட்டாங்க, மற்றபடி நடுவுல அது என்னன்னு தெரியல. போயிட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் ராமாயணத்துல என்னவா வராருன்னு கேட்டேன். சாரி மது. கிருஷ்ணர் ராமாயணத்துல ராமரா தானே மாதாஜி வர்றாரு. லக்ஷ்மணன் வருவார். லக்ஷ்மணன் வருவார். பேசிக் கேள்வி சில தடவை இதான் ஆகும். நான் எப்பவுமே சொல்றது, சிம்பிளா கேள்வி கேட்டா நம்மளுக்கு தெரியாது. எனக்கு கூட 10th ஸ்டாண்டர்ட்ல 12th ஸ்டாண்டர்ட்ல மேக்ஸ்ல 199 மார்க் வந்துச்சு. 1 மார்க் போச்சு. எதுக்கு போச்சுன்னா, ரொம்ப சிம்பிளா கேள்வி இருந்துச்சு. இவ்வளவு சிம்பிளா ஒரு கேள்வி இருக்கவே இருக்காதே, நானே காம்ப்ளிகேட் பண்ணி தப்பா எழுதிட்டேன் ஆன்சர். அதுல இருந்து எனக்கு என்ன புரிஞ்சுச்சுன்னா, சில தடவை கேள்வி சிம்பிளா கூட இருக்கலாம், நம்ம மைண்ட் காம்ப்ளிகேட்டடு. ராமாயணத்துல கிருஷ்ணர் என்னவா வருவாரு? ராமரா தான் வர்றாரு. லக்ஷ்மணனா எப்படி வருவாரு? லக்ஷ்மணன் பலராம் தானே. பலராமன். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா சிம்பிளா கேட்டோம்னா கன்ஃபியூஸ் ஆயிடும். ஓகே, கேள்வி அது இல்ல. ராமரா வரச்சே ராமருக்கு தான் ஆண்டவன்னு தெரியுமா தெரியாதா? தெரியாது மாதாஜி. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தெரியும். கொஞ்ச நாள்னா எப்போ மாதாஜி? ஒரு 10 டேஸ்க்கு அப்புறமா? இல்ல மாதாஜி, அவர் அந்த வனவாசம் எல்லாம் போயிட்டு வந்து சீதையெல்லாம் பிரியும் சமயத்துலதான் அவருக்கு வந்து அவர் பகவான் அப்படிங்கிறது தெரியும் மாதாஜி. எப்படி அது வரைக்கும் அவர் வந்து எப்படி இருந்தார்? மாயத்துல இருந்தாரா? இல்ல மாதாஜி, அந்த கால பகவான் வந்து அவர்கிட்ட சொல்லுவார் மாதாஜி. சோ பேசிக்கலி என்ன சொல்றீங்கன்னா, கால பகவான் இஸ் மோர் பவர்ஃபுல் தேன் ராமர். இல்ல, எனக்கு நீங்க சொல்றதை வச்சு சொல்றேன், தப்புலாம் இல்ல. அதானே சொல்றீங்க? இல்ல, அவர் வந்து பேசும் பொழுதுதான் இவரு அதாவது பகவான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் மாதாஜி. ஸோ பேசிக்கலி பகவான் எப்போ வந்தாலும் அவர் பகவான் தெரியும். அது பன்றி ரூபத்துல இருந்த வராக அவதாரமா இருந்தாலும் சரி, நரசிம்மரா வந்த உக்ர அவதாரத்துல இருந்தாலும் சரி, ஆனா அந்த கேரக்டரா ஆவாரு. எக்ஸாம்பிள், நரசிம்மாவோட உக்ர கோபம் ஏன் குறையலன்னா, அவர் அந்த கேரக்டரா ஆயிடுறாரு. என்னுடைய பக்தனுக்கு இந்த மாதிரி அநியாயம் பண்ற அந்த உக்ரத்தை அவரால் குறைக்க முடியல. ஏன்னா அந்த கேரக்டர் ஆறாரு, அவர் ஆக்டிங் பண்ணல. ரைட். அதே மாதிரி ராமரா அவர் எடுக்கிறச்சே அவருக்கு நல்லா அவன் ஆண்டவன் தெரிஞ்சாலும் அந்த கேரக்டர் ஆயிடுறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். யாரெல்லாம் பாகுபலி பாத்தீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாத்தீங்களா? தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த பாகுபலியில 2 பேர் இருக்காங்க. ஒரு ஹீரோ பிரபாஸ், வில்லன் வந்து ராணா. ரைட். இந்த ஷூட்டிங்க்கு அப்புறம், இதை என் கசின் சொன்னா, அதை அப்படியே சொல்றேன். இந்த ஷூட்டிங்க்கு அப்புறம் வந்து எல்லாரும் நார்மலா பண்ணுவாங்க, சாப்பிடுறது போறது. ரைட். அப்போ வந்து எப்பமாவது பிரபாஸ் என்றவர் வந்து அந்த பாகுபலி ஹீரோ, எனக்கு அந்த கேரக்டர் ஞாபகம் இல்ல, அங்க போய் உட்கார்ந்த அந்த சேர்ல ராணா கோப்பட்டு, அந்த சேர்ல ஒண்டி நீ உட்காரக்கூடாது, அது என்னோட சேர் அப்படின்னு வரும். ஏன் அப்படின்னா, அந்த கேரக்டர்ல அவர் அவ்வளவு ஆழமா இறங்கிடுறதால அந்த பீரியட் ஃபுல்லா அந்த மூவி முடிக்கிற வரைக்கும், ஷூட்டிங் முடிக்கிற வரைக்கும் அவர் அந்த சேர் எந்த அப்படின்ற மனத்தை பிக்ஸ் பண்ணிருக்காரு. ஆக்டிங்ல ஹையஸ்ட் ஆக்டிங்கா இருந்தாலும் அந்த கேரக்டர் இன்வால்வ் ஆறாங்க. இந்த மாதிரி ராமாயணம் சீரியல், கிருஷ்ணா சீரியல் ஆக்ட் பண்றாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த பீரியட் யாரா இருந்தாலும், என்டி ராமராவ் யார் ஆக்ட் பண்ணாலும் அந்த
பீரியட், அதாவது அது ஆக்ட் பண்ணி முடிகிற அந்த 1 மாசமோ 2 மாசமோ 1 வருஷமோ 4 வருஷமோ அவங்க சிகரெட் கூட பிடிக்க மாட்டாங்களாம், நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டாங்களாம். ஏன்னா தே வாண்ட் டு பி தட் கேரக்டர், ரைட்? அந்த பியூரிட்டி ஃபார்ம் பண்ணணும், அந்த இது வரணும், நம்மளுக்கு அந்த தெய்வீக இது வரணும்ன்றதால அவங்க அதுவா இருக்காங்க. நம்ம எப்பவுமே அப்படிதான் இருக்கோம் மாதாஜின்வீங்க, அது வெரி குட். பட் அவங்க எல்லாம் நார்மலா ஒரு செலிபிரிட்டினா அவங்க குடிக்கிறது அவங்களோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்படிதான் இருக்கணுமான்றதெல்லாம் நான் சொல்ல, பட் நான் சொல்றேன் ஜென்ரலா. இப்ப ஏன் நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஓவரால் இதோட பாயிண்ட் என்ன கான்செப்ட் அப்படின்னு சொன்னா, இந்த ராமரா இருக்கச்சே அவர் ராமராவே ஆயிடுறாரு. அப்பனா நான் மனிதன் அப்படின்றது. அதே மாதிரி கிருஷ்ணரா இருக்கச்சே அவர் கிருஷ்ணர்ன்றது தெரியுமா தெரியாதா? அவருக்கு ஆண்டவர். தெரியும் மாதாஜி. அப்ப ஏன் யசோதாமாயி கட்டை குச்சி எடுத்துன்னு போனா அப்படி அழுறாரு? அது ஒரு லீலை தானே மாதாஜி. அம்மாவை அவங்க அம்மா ஆக்டிங் பண்றாரு. தான் அப்ப அவர் மாதிரி செஞ்சார் மாதாஜி. அவர் அவங்க அப்போ சந்தோஷப்படுத்தணும். சாரி, அவர் ஆக்டிங் தானே மாதாஜி அது. ஒரு அப்ப அவர் ஆக்ட் சந்தோஷம். பண்றாரு. அவர் உண்மையா பண்ணல, அவரு யசோதாமையே ஏமாத்துறாரா? இல்ல மாதாஜி, ஏமாத்தல மாதாஜி. அவங்க அது யசோதா லீலை. அம்மாவுக்கும் அவங்க கிருஷ்ணர் தான் அப்படின்ட்டு தெரியும் மாதாஜி. ஆனா அந்த நடைமுறையில தன்னுடைய அந்த கேரக்டர் வந்து அவர் அப்படியே இது பண்ணணுங்கிறதுக்காக அவங்க அம்மா அடிக்கிறப்ப அழுவார் மாதாஜி. அம்மாங்கிற போஸ்டுக்காக அவங்க வந்து அடிக்கிற மாதிரி பண்றாங்க. இல்லைன்னா சோ எப்படி இதே மாதிரி யசோதாமையை என்ன பண்ணாங்கன்றது விடுங்க, கேள்வி என்ன, கிருஷ்ணர் வந்து ஆக்ட் பண்றாரா இல்லையா? இவ்வளவுதான் என் கேள்வி. அம்மாவுடைய ஆக்டிங் மாதாஜி. திருப்திக்காக அவர் அப்படி செய்வார் மாதாஜி. ஆமா மாதாஜி, அம்மா அது லீலை. திருப்தியில அவர் நிஜமாவே அழுறாரு. ஏன்னா அவர் அந்த கேரக்டராரே மாறிடுறாரு. தான் மாறிட்டாரு. வந்து இது ஏன்னா ஆக்டிங் பண்ணோம் வச்சுக்கோங்களேன். இப்போ நான் நேத்து ஒரு கேள்வி கேட்டேன். ஜெயந்தி மாதாஜி வந்து ஹஸ்பண்டோட வாழ்றதும் ஒரு டிராமால ஒரு ஹஸ்பண்டா ஒருத்தனோட ஆக்ட் பண்றதும் ஒரே ஃபீலிங் இருக்குமா? ஆக்டிங்ல இருக்காது. நம்மளுக்கு அப்படி தெரியும், பட் அதே ஆமா. அனுபவிப்பாங்களா? இல்ல மாதாஜி. இல்ல இல்ல மாதாஜி. இன்னும் கிளியரா சொன்னேன்னா, ஒரு குழந்தை அவங்களோட சொந்த பையன் அவங்களுக்கு வந்து ஒரு புடவை கொண்டு வந்து கொடுக்கறது நிஜமா இருக்கச்சே அவங்களுக்கு இருக்கிற திருப்தி, இப்போ டிராமால அவங்க ஆக்ட் பண்றச்சே இன்னும் திருப்தி வெளில காட்டுவாங்க. பட் மனசார பாத்தீங்கன்னா இந்த 2 திருப்தியும் ஒண்ணா இல்ல வேற வேறையா? வெவ்வேறுதான் மாதாஜி. வெவ்வேறு அந்த தான். உங்க பையன் கொடுக்கறதுல இருக்கிற ஒரு திருப்தியும் அந்த நாடகத்துல வர்றப்ப கொடுக்கிற திருப்தியும் ஈக்குவல் ஆகாது மாதாஜி. தேங்க்யூ. அதே மாதிரி கிருஷ்ணர் நாடகம் எடுக்கல, ஏன்னா அதை ஈக்குவலா அவரால் அனுபவிக்க முடியாது. அதனால அவர் அந்த கதாபாத்திரமாவே ஆறார். அவர் குழந்தையா இருக்கச்சே அவருக்கு ஆண்டவன் தெரிஞ்சாலும் அவர் அதை தூக்கி பக்கத்துல வச்சுட்டு தான் குழந்தை யசோதாமையை அழுக்கிறாங்கன்னு அழுறாங்க. அதுதான் இம்பார்ட்டன்டான லீலை. ஏன்னா லீல சக்தின்னு ஒருத்தங்க சொன்னாங்க, அந்த லீலையில ஆக்டிங் பண்ணல, லீல சக்திக்கு அவர் கொடுப்பாரு. இப்ப எப்படின்னா பேங்க்ல வந்து ஒரு கடன் வாங்கினா சொல்லுவாங்க பிரான்ச் மேனேஜரே உனக்கு வந்து ஒரு இந்த லெவல் வரைக்கும் உனக்கு அப்ரூவல் இருக்கு அப்படின்னு ப்ரீ அப்ரூவல்னு சொல்லுவாங்க. நீ ஒரு 10 லட்சம் வரைக்கும் நீயே கொடுக்கலாம், 25 லட்சம்னா நீ வந்து ரீஜனல் ஹெட்டுக்கு போகணும், அதுக்கு மேலனா நீ வந்து கண்ட்ரி ஹெட்டுக்கு போகணும் அப்ரூவல் அப்படின்னு. அதே மாதிரி லீலா சக்திக்கு அவர் அப்ரூவல் கொடுத்துருவாரு. நான் ஒரு 5 நிமிஷம் மறக்கவே, அப்பதான் அவர் அனுபவிக்க முடியும். அதே மாதிரி ராமாயணத்துல அவருக்கு நல்லா தெரியும். ஆனா அவரு ராமர் என்றவர் ஒரு என்ன சொல் மனிதன் என்ற கதாபாத்திரத்தை எடுக்கிறார். அதான் திடீர்னு வரும் அவருக்கு. எப்போனா அவர் இது எடுக்கிறாரு, அந்த பரசுராமோட வில் எப்படி உடைக்குது. நார்மலா இருக்கிறவங்க தூக்க முடியல, ராமர் என்ற பவர் யூஸ் பண்ணலனாலும் அவருக்கு ஆல்ரெடி இருக்கு. அதே மாதிரி அந்த கோவத்துல ஸ்ரீலங்காவை அப்படியே பிரிப்பார், சொல்றேன் 2ஆ பிரியும். அப்பெல்லாம் அவர் காட்டுறாரு, அதாவது சூப்பர் லேச்சுரல் ஸ்பிரிச்சுவல் பவர். அது வந்து ரொம்ப எவிடென்ட்டா நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்றது இல்ல. சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த பவர் காட்டினாலும் இப்போ இங்க எடுத்தீங்கன்னா 2 கேரக்டர்ஸ் இருக்காங்க. என்னடா 2 கேரக்டர்னா, கதாபாத்திரமான ஜெகநாத்தும் இருக்காரு, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவும் இருக்காரு. ஆனா என்ன கிரேட்னா அந்த குவாலிட்டி வந்து எக்ஸிபிட் ஆகுது. என்ன குவாலிட்டினா, இப்போ ஜெகநாத்துக்கு தான் ஜெகநாத் தான் அப்படின்னு நினைக்கிறாரு, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கு நான் டிவோட்டி தான் அப்படின்னா அவரால் எக்ஸ்ட்ரஸி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவை வந்து நான் ஆக்டிங் பண்றேன்னா அவரால் எப்படி எக்ஸ்ட்ரஸ் என்ஜாய் பண்ண முடியும்? அவர் ஆக்டிங் பண்ணாலும் நான் ஆக்டிங் பண்றது தெரியாது என்ற பாவத்தை எடுக்கிறதாலதான் அவர் எக்ஸ்ட்ரஸி என்ஜாய் பண்றாரு அப்படின்றத பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஸ்வாமித்திரர் கூட இது போகும்போது ஒரு கல் வந்து கால் பட்டு ஒரு பெண்ணா மாறுது, முனிவருடைய வைஃப். வெரி நைஸ், கரெக்ட். அகல்யா. விஸ்வாமித்திரர் அவருக்கு சாரி, அகஸ்தியரோட வைஃப், ஆ. ரைட். சோ அகஸ்தியரோட போறாரு, சாரி என்ன குழப்பம் பாருங்க. அகல்யா இவர் வந்து விஸ்வாமித்திரோட போறச்சு அகஸ்தியரோட மனைவி அப்படி ஆகுது, அதுவும் பவர் தானே, ரைட்? சோ பேசிக்கலி அது வந்து நீங்க சொல்வீங்க மாதாஜி அது ஆக்சிடென்ட்ல அவர் தெரியலன்னு. ஆண்டவனுக்கு ஆண்டவன் தெரியலன்னா ப்ராப்ளம். அதுதான் மாயாவதி யூஸ் பண்றாங்க. மாயாவதி என்ன சொல்றாங்க, நம்ம எல்லாமே ஆண்டவன், நம்மளுக்கு தெரியாது, நம்ம நல்லது பண்ணோம்னா ஒரு நாள் நம்ம ஆண்டவன் ஆயிடுவோம் அப்படின்னு. நம்மளாம் ஆண்டவன் ஆக முடியாது, ரைட்? அதை நம்ம கிளியரா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா.
साक्षातेनादेयादेका परोक्षग्रादाया के पूजिता पारे चैतन्य चंद्रेर माया साक्षातेन देया देका बारो रेषादाय के பூஜித பாரே சைதன்ய சந்திரேய மாயா. மன்னருக்கு நேரடி சந்திப்பினை மறுத்த போதிலும் மறைமுகமான முறையில் மகாபிரபு தனது காரணமற்ற கருணையை அவருக்கு வழங்கி ஆசிர்வதித்தார். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் அந்தரங்க சக்தியினை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? பொருளுரை. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு உலகின் ஆசிரியர் எனும் பாத்திரத்தில் நடித்து கொண்டிருந்தார். மன்னரை காண்பதற்கு அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனெனில் மன்னர் என்பவர் பணத்திலும் பெண்களிலும் ஆர்வம் கொண்டுள்ள பௌதீக நபர் ஆவார். உண்மையில் மன்னர் என்னும் சொல் பணத்தினாலும் பெண்களினாலும் எப்போதும் குழப்பப்பட்டிருப்பவரை குறிக்கிறது. சந்நியாசி என்ற முறையில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பணம் பெண்கள் ஆகிய இரண்டிலும் அச்சம் கொண்டிருந்தார். சந்நியாச வாழ்வில் இருப்பவருக்கு மன்னர் என்னும் சொல்லே கசப்பானதாகும். எனவே ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு மன்னரை காண மறுத்தார். இருப்பினும் மறைமுகமான முறையில் மகாபிரபு வழங்கிய காரணமற்ற கருணையினால் மன்னரால் மகாபிரபுவின் அதிசயமான செயல்களை புரிந்து கொள்ள முடிந்தது. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் செயல்கள் சில நேரங்களில் அவரை பரமபுருஷ பகவானாக வெளிப்படுத்தபடியும் சில நேரங்களில் அவரை ஒரு பக்தராக காட்டும்படியும் அமைந்திருந்தன. இரண்டு விதமான செயல்களும் அதிசயமான செயல்களே. அவற்றையே தூய பக்தர்கள் மட்டுமே பாராட்ட முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ நேருக்கு நேர் பார்க்கலாம்னாலும் அவர்களோட என்ன சொல்லுவீங்க லீலைகளை நம்ம பார்க்க முடியும். இதுதான் சீனியர் டிவோட்டிஸ் கூட நேருக்கு நேர் பார்க்கலன்னா அவங்க கண்ணெதிலேயே லீலைகள் வரும். இப்ப பிரபு இவர் ஏன்னா அவர் வந்து சன்னியாசி கோலத்தில் இருக்கிறதால ஏன் அவர் பார்க்க மாட்டார் கிருஷ்ண பிரபு இவரை பிரதாப் ருத்ராவை? அவரு மன்னர் பௌதிக இதுல இருக்கிறவர் மாதாஜி. பௌதிகத்துல இருக்கிறவரா இருக்காரு. அவர் பக்தரா இருந்தாலும் எக்ஸிபிட்டிங் நம்ம கண்ணுக்கு வந்து ராஜாவை மீட் பண்ணிட்டாப்பா சைத்தன்யா மகாபிரபு கம்பளம் ஏதோ பேங்க் பேலன்ஸ் ஏறி இருக்கும் அப்படின்னு நினைப்போம் நம்ம புத்தி. அதுக்கோசரம் அவர் வந்து மீட் பண்ண மாட்டேன்றாரு. ஆனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா ஆனா அந்த கருணையை அவர் காட்டுறாரு. ஸோ பேசிக்லி ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி அவங்க மகனுக்கு துணியை கொடுத்தது அப்படியெல்லாம் கருணை எக்ஸிபிட் பண்ணி இன்னும் அட்வான்ஸ் லெவல்ல ஃபர்ஸ்ட் துணியை கொடுத்தாரு, அப்புறம் மகனை கட்டி பிடிச்சாரு. இப்போ பாத்தீங்கன்னா அவருக்கே கண்ணுக்கு அவரோட லீலைகள் தெரிய வந்துச்சு. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय.